ஓர் அழகிய பச்சை பசேல் என்ற வனத்தில் குட்டி முயல் ஒன்று புதிய பளபளப்பான புல்லாங்குழலுடன் அமர்ந்திருந்தது. இது எனக்கானது, யாரும் எடுக்கக்கூடாது என்ற எண்ணத்துடன் அதை தனியாக வைத்து பாதுகாத்தது. அப்போது தான் கஷ்டப்பட்டு சேமித்த தேனை தவறுதலாக கீழே சிந்திவிட்டு கபிலா கரடி ஒன்று மிகுந்த சோகத்துடன் அருகில் அமர்ந்திருப்பதை குட்டிமுயல் பார்த்தது. கரடியின் சோகத்தைக் கண்ட குட்டிமுயல் தனது தயக்கத்தை விட்டுவிட்டு தனது புல்லாங்குழலை எடுத்து மெல்லிசை வாசிக்க ஆரம்பித்தது. அந்த இனிமையான இசையைக் கேட்ட கபிலா கரடி உடனே உற்சாகமடைந்து மகிழ்ச்சியுடன் எழுந்து ஆடத் தொடங்கியது. சத்தம் கேட்டு ஓடிவந்த மற்ற அணில், மான், குரங்கு போன்ற அனைத்து விலங்குகளும் நடனத்தில் இணைந்து கபிலா கரடியுடன் சேர்ந்து மகிழ்ச்சியைக் கொண்டாடின. மற்றவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து குட்டி முயல் தான் தனியாக இருந்ததை விட இப்போது அதிக மகிழ்ச்சி அடைந்தது. இசை முடிந்ததும் அனைத்து விலங்குகளும் முயலுக்கு நன்றி தெரிவித்தன. அப்போது அதன் அண்ணன் வன்பு, "பார்த்தாயா துத்தி, நீ உன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்தபோது அது எல்லோருடைய மகிழ்ச்சியாகவும் மாறியது" என்று கூறியது.